ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு தவா குக்கிங் சேனல். இன்றைக்கி நாம் ஈஸியாக வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு கிரில் சிக்கன் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஜார் எடுத்துக்கலாம். சிறிதளவு புதினா, சிறிதளவு கொத்தமல்லி, பத்து பச்சை மிளகா நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். கார்ன்ஃப்ளவர் 10 டேபிள் ஸ்பூன், சீரகத்தூள் 3/4 டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் 3/4 டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா 1/2 டேபிள் ஸ்பூன், வரமிளகாத்தூள் 2 டேபிள் ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 டேபிள் ஸ்பூன், அரைச்சி வச்ச பேஸ்ட் 3 டேபிள் ஸ்பூன், எலுமிச்சப்பழம் பாதி, ஆயில் 3 டேபிள் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தயிர் 5 டேபிள் ஸ்பூன் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மசாலா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நான் 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இப்போ நல்லா மசாலா பரட்டி விட்டுக்கிறேன். நல்லா மசாலா பரட்டி வச்சுக்கோங்க. ஒரு பவுலில் போட்டு எடுத்து வச்சுருங்க. ஒரு 1/2 hour நல்லா ஊறட்டும். இந்த பிளேட்டில் இருக்கிற மசாலா ஒரு பவுலில் குட்டி பவுலில் எடுத்து வச்சுருங்க. 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிறேன். இப்போ நான் ஃப்ரையிங் பேனில் தான் பண்ணுறேன். வீட்டில் இருக்கிற பொருட்கள் தான் வச்சு நான் பண்ணுறேன். இதில் வேணால் நீங்கள் பட்டர் கூட யூஸ் பண்ணலாம். இன்னும் டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ பாருங்கள், சிக்கன் நல்லா ஊறி இருக்குது. 1/2 hour ஊறிட்டு இருந்து நல்லா ஊறி இருக்குது. இப்போ இதை எடுத்து நம்ம ஃப்ரை பண்ணலாம். மிதமான சூட்டில் வச்சுக்கோங்க. ஹையும் வேணாம், லோவும் வேணாம். மிதமான சூட்டில் வச்சு வேக வைங்க. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இப்போ ஒரு பவுலில் மசாலா எடுத்து வச்சுருந்தோம். இப்போ அதை லைட்டாக மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. ரெண்டு சைட்லையும் நல்லா பண்ணி விடணும். இப்போ திருப்பி போட்டுக்கலாம். இப்போ இந்த சைடும் மசாலா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிடலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.